ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் பேக் டு ஸ்பீட் கிரியேட்டமில் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா VGA2HDTV கேபிள் தான். ஸோ அதாவது நீங்கள் VGAலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா HDTVக்கு கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா HDMI போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு லென்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஆர்டர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான். ஸோ இப்போ வந்து பாக்ஸை சுற்றி காமிக்கிற பாருங்க. இப்போ அதனுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. இது வந்து HDTVக்கு HDMI போர்ட் கொடுத்துட்டாங்க. ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா VGA கொடுத்துட்டாங்க. பக்கத்துலேயே ஆடியோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இருக்குது, அந்த சைடு அவ்வளோதான். ஸோ இதில் நம்ம சார்ஜிங் போடுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா HDMI போட்டு அந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆடியோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. VGA கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போடுறது, அதாவது பவர் சப்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் நம்ம ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறோம். ஸோ இந்த பாக்ஸ் இப்படி தான் இருக்கும். இதில் இந்த போர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கலர் இது கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.